Hello my friends and family, welcome back to my channel Temptations Kitchen. It's Ramesh Subramanian. So இன்னைக்கு நாம ட்ரை பண்ண போகிறது ரோட்டு கடை பரோட்டா. ஸோ இந்த கடையை வேறு மூடி வச்சுட்டாங்க. இந்த கொரோனானால நம்ம வீட்லேயே எவ்வளோ நாள் தான் பரோட்டா சாப்பிடாமல் இருக்கிறதுன்னு தெரியல. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு ட்ரை பண்ணிடுவோம்னு முடிவு பண்ணிட்டேன். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துருவோம். 2 கப்பு மைதா எடுத்திருக்கேன், 1 கப்பு கோதுமை மாவு, 1 முட்டை, 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் சர்க்கரை, எண்ணெய், தண்ணி. ஃபஸ்ட்டு நம்ம டோ ரெடி பண்ணிக்கலாம். ஸோ டிஷ்ஷில் நம்ம ஃப்ளார்லாம் கொட்டிட்டு உப்பு சர்க்கரை 2 ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உப்பு சர்க்கரை எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் அந்த ஃப்ளாரை. அடுத்தது மாவை இப்படி குவிச்சிக்கிட்டு அதில் நம்ம கொஞ்சம் ஒரு எக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எக்கை ஆட் பண்ணிவிட்டேன். அடுத்தது இப்போ அந்த யோக்கை நம்ம உடச்சி விட்டு இந்த ஃப்ளாரோட நம்ம ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ எக்கை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். அடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி டோவை பதமாக பிசைஞ்சிக்கலாம். ஸோ டோவை நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சால் போதும். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது நீடிங். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு டோவை நீங்கள் நீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக நம்ம பரோட்டா வரும். அப்போ தான் அதில் க்ளூட்டன் ஃபார்ம் ஆகும். ஸோ அடுத்து நம்ம நீட் பண்ணலாம் வாங்க. ஸோ கொஞ்சமாக மேலே ஆயில் விட்டுக்கலாம் நம்ம. ஸோ ஆயில் விட்டாச்சு. சுமார் ஒரு 10 to 15 மினிட்ஸ் நம்ம இனி நல்லா நீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோ ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகிடும். ஸோ as you can see. ஸோ இதை நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். திரும்ப இன்னொரு டைம் நான் நீட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு மேலே லைட்டாக ஆயில் விட்டு மேலே ஒரு வெட் கிளாத் போட்டு நம்ம இதை கவர் பண்ணி வச்சிடலாம். ஸோ ஒரு வெட் கிளாத்தை போட்டு கவர் பண்ணியாச்சு. ஸோ இது நம்ம 1 hour ரெஸ்ட்டில் விட்டுடலாம். திரும்ப நம்ம இன்னொரு டைம் அப்புறம் மீட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ 1 hour ஆகிடுச்சு. இப்போ திரும்ப நம்ம செகண்ட் டைம் மீடிங் பண்ணிக்கலாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு. ஸோ இப்போ நம்ம டோவை திரும்ப ஒரு 1 hour ரெஸ்ட்டில் விட்டுடலாம். லைட் எண்ணெய் தடவி மேலே அந்த வெட் கிளாத் திரும்ப போட்டு வச்சிடலாம். ஸோ இப்போது 2 hours ஆகிடுச்சு. நம்ம டோவும் ரெடி ஆகிடுச்சு, நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம பரோட்டாவுக்கு நம்ம டோ ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து மேலே லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸோ இப்போது நம்ம டோவெலாம் ப்ரீ ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது
நம்ம வீச ஆரம்பிச்சிடலாம். இப்போது இது எல்லாருக்கும் இந்த பரோட்டா வீச தெரியாது கண்டிப்பாக. ஸோ ஸ்டில் நீங்கள் இந்த பரோட்டாவை ரொம்ப நல்லாவே பண்ண முடியும். கொஞ்சம் லைட்டாக மேலே எண்ணெய் விட்டுட்டு நம்ம ரோலிங் பின்லேயே நல்லா நீங்கள் ஓவல் ஷேப்பில் இல்லைன்னா நீளமாக எவ்வளோ தின்னாக உங்களால் தேய்க்க முடியுதோ பிச்சுக்காமல் தேய்ச்சிருங்க. அடுத்தது இது நம்ம டவலை மடிக்கிற மாதிரி மடிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் லைட்டாக மேலாப்பில் எண்ணெயை விட்டுக்கலாம். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பேப்பரில் விசிறி செய்வோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஃபோல்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அடுத்தது சுற்றிட்டு அடியில் டக் பண்ணிவிடுங்க. ஸோ இட்ஸ் ரெடி நவ். இப்போது இந்த வீசி பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க ஃபஸ்ட்டு இந்த ஒரு சைடு கீழே கை விட்டு பிடிச்சிக்கணும், ஒரு சைடு மேலே பிடிச்சிட்டு நம்ம துணி துவைக்கிற மாதிரி லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் விஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பரோட்டா நம்ம கடையில் பண்ணுற மாதிரியே வரும். ரொம்ப வேகமாக அடிச்சிடக்கூடாது, பிச்சுக்கும். ஸோ இப்போ எல்லா பரோட்டையும் நான் வீசி ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது திரும்ப இந்த பரோட்டாவை நம்ம அமர்த்திக்கலாம். உங்களுக்கு இன்கேஸ் இந்த ரோலிங் பின் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறத கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேன்லேயோ தவாலையோ நம்மகிட்ட என்ன அவைலபிள் இருக்கோ அதை வச்சு நம்ம இதை குக் பண்ணிடலாம். ஸோ நம்ம லோ ஹீட்டில் வச்சு அழகாக பொன்னரமாக குக் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நம்ம அழகான பரோட்டா ரெடி ஆயாச்சு. இப்போ ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு, இது நம்ம அடிக்கணும். ஸோ ஹியர் இஸ் நைஸ் அண்ட் ஃப்ளேக்கி பரோட்டா ரெடி டு ஈட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த பரோட்டா சால்னா கூட ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Please don't forget to subscribe and click the bell button. And thank you so much for watching, friends.